Hi, this is Durga. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10th ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல சாப்டர் 3 அல்ஜிப்ரால எக்ஸசைஸ் 3.2 ல செகண்ட் சம்ல 5th சப்டிவிஷன் வாங்க क्वेश्चन குள்ள போலாம். 2x ஸ்கொயர் - 5x - 3, 4x ஸ்கொயர் - 36 இதோட எல்சிஎம் என்னன்னு கேக்குறாங்க. சோ கொடுத்திருக்கிற இது குவாட்ரடிக் ஈக்குவேஷன் அப்படின்றதனால ஃபர்ஸ்ட் இத நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணிக்கலாம். சோ 2x ஸ்கொயர் - 5x - 3. சோ இதல பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு மல்டிப்ளை பண்ணோம் அப்படினா -6 கிடைக்கும். ऐड पड़ो अब -5 कौन कामेन पाती 1 and 6. सो इं वो ना 6 मैनस्डो अड पड़ा -5 वो इया नेक्स्ट नाम पड़ला स्प्लिट पड़ी एल अू एक्स स्कोय -6x प्लस 1x -3. सो इत रेडतल फर्स्ट टू टर्मलो नम्बर 2x कामन एल उ वो एक्स -3 वो सेकंड रेंडु टर्म इरुंदु पाथींग अप्डीना उंगलुक्कु 1 कॉमन एडुत्तरलाम अप्पो उल्ल उंगलुक्कु x - 3 नु वरुम अगेन रेंडु x - 3 इरुक्किरदुनाल ओरु वाट्टी एडुत्ना पोदुम सो 2x + 1 कंबाइन पण्णिट्टु x - 3 ये ओरु वाट्टी एडुत्तुकोंग सो इदुदान इद फैक्टराइज पण्णा वरक्कूडिय फैक्टर्स इप्पो अडुत्तु नमक्कु एन्न कोडुत्तिरुक्कांगना 4x स्क्वायर - 36 नु कोडुत्तिरुक्कांग सो इंद रेंडुत्तुल इरुंदुम 4 अ नम्म कॉमन आ वेलियिल एडुत्तुट्टोम्ना x स्क्वायर -9 னு வரும் சோ 9-அ பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு 3 ஸ்கொயர் னு எழுதலாம் இல்லையா சோ x ஸ்கொயர் -3 ஸ்கொயர் இது பாக்கறதுக்கு உங்களுக்கு a + b a - b ஃபார்முலா மாதிரி இருக்கா சோ 4x + 3 and x - 3 ஓகேங்களா சோ இதுதான் இதோட ஃபேக்டர்ஸ் இப்போ நம்ம LCM எழுத போறோம் சோ LCM பாத்தீங்கனா நான் என்ன சொல்லிருந்தேன் ஹையஸ்ட் டிகிரி தான் எழுதணும்னு சொல்லிருந்தேன் இல்ல ஏதாவது ஒரு வாட்டி இருந்தா அதையும் எழுதணும்னு சொல்லிருந்தேன் இப்ப 2x + 1 பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் இருக்கு சோ 2x + 1 நம்ம எழுதிக்கணும் அதே மாதிரி x - 3 பாத்தீங்கன்னா ரெண்டுத்லயுமே இருக்கு பட் சேம் பவரா தான் இருக்கிறதுனால x - 3 அகைன் x + 3 வந்து ஒரு வாட்டி தான் இருக்கு அதையும் எழுதிக்கணும் 4 உம் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி தான் இருக்கு அதையும் எழுதிக்கணும் சோ LCM ஆஃப் தி நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 4 2x + 1 x - 3 and x + 3 இதான் இதோட ஆன்சர் ஓகேங்களா 6th சம் 2x स्क्वायर माइनस 3xy द होल स्क्वायर कमा 4x माइनस 6y द होल क्यूब कमा 8x क्यूब माइनस 27y क्यूब इन कुर्तर कांगा सो इधला पातिंग अब डीना नमे तानी तनिया और एलाथियो फैक्टराइज पन्नी लास्ट एलसीएम कंडु पड़ीकला सो फर्स्ट नमे केने कुर्तर कांगा 2x स्क्वायर माइनस 3xy द होल स्क्वायर कुर्तर कांगा इधा वंदे ना इपो a माइनस b द होल स्क्वायर फॉर्मूला ला सब्स्टिट्यूट पन्न पुरे सो अदोड फॉर्मूला पड़ी a स्क्वायर -2ab plus b square नु वरो इदुले नम्म a वा 2x square एड़त्तुकला अदे मद्री b या पातींगे अबड़ीना 3xy एड़त्तुकला इप्पो इंद फॉर्मुला ले नम्म substitute पनेकला a वा नम्म 2x square एड़त्तुकते नाल इंगे a square रुकु so a square minus 2 into a वंदु 2x square b वंदु पातींगेना 3xy plus b square नम्मोदु 3xy the whole square so इदे नम्म स्क्वायर உள்ள கொண்டு வந்தறலாம் அப்ப 4x to the power 4 minus 2 2 sa 4 4 3 sa 12 so 12x cube y n கிடைக்கும் plus 3 3 3 sa 9 இல்லையா so 9x square y square னு வரும் ஓகேங்களா so இப்போ இதல நம்ம எதையாவது காமனா எடுக்க முடியுமான்னு பார்த்தா x square காமனா வெளியில எடுத்துறலாம் அப்ப உள்ள என்ன வரும் நமக்கு 4x square minus 12xy प्लस 9y स्क्वायर नु वरो लिया सो इदु एन्नन पातिंगना एक्चुअली नम्म प्रीवियसा ओर फार्मूला एळुदनो लिया अदावदु a माइनस b द होल स्क्वायर अदुक्कु नमक्कु एन्न कडच्चुदु a स्क्वायर माइनस 2ab माइनस प्लस b स्क्वायर कडच्चुदु लिया इंद फार्मूलावा नींग एक्सपेंड पन्नींग अप्डिना अप्पोवुम उंगलुक्कु इदे कोएफिशिएंट दा वंददु इप्पोवुम पारुंग अदे मादिरी दा इरुक्कु सरिया अदनाल ना इदुक्कु बदला इप्पो एन्न एळुद पोरे अप्डिना a माइनस b नु एळुद पोरे ओकेवा so a minus b the whole square னு எழுத போறேன் நான் a வை இப்ப எதை எடுத்துக்கேனா 2x square எடுத்துக்கேன் அதே மாதிரி b ஆ பாத்தீங்க அப்படினா 3xy எடுத்துக்கேன் so a minus b the whole square இதுக்கு பதிலா நான் வந்து a minus b the whole square அப்படினு எடுத்து எழுதி இருக்கேன் ஓகேங்களா இதுதான் நம்மளுடைய first thing so okay second பார்க்கலாம் so second பாத்தீங்கனா 4x minus 6y the whole cube னு இருக்கு 4x minus 6y the whole cube பார்க்கிறதுக்கு நமக்கு வந்து நமக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பாத்தீங்க அப்படினா a - b the whole cube மாதிரி இருக்கு சோ இதோட ஃபார்முலா பாத்தீங்கன்னா a cube
minus a square b plus a b square plus b cube. So இதில் பார்த்தீங்கன்னா நான் a வா 4x நிடுத்திருக்கேன் b யா பார்த்தீங்கன்னா 6y. So இந்த identity யூஸ் பண்ணி நான் இப்ப இதை expand பண்ணிக்கலாம். So இதை expand பண்ணும் அப்படினா நமக்கு என்ன வரும் உங்களுக்கு a cube இல்லையா அப்போ 4x cube minus a square அப்படினம் போது a square 4x square b 6y plus a எல்திக்கலாம் 4x 6y square plus 6y the whole cube. இப்ப நம்ப cube அது மீன் இந்த எல்லாம் simplify பண்ணிக்கலாம் 4 3 times பண்ணும் அப்படினா நமக்கு 64 கடிக்கும் 64x cube minus 4 4s 16 16 into 6 பார்த்தும் அப்படினா 288 so 288 x square y plus 4 4 into 36 4 into 36 பார்த்தீங்கனா 432 xy square plus 6 cube பார்த்தீங்கனா 216 y cube சரியா இதில் இருந்து நம்ம இப்ப எதையாவது காமனா எடுக்கலாமான்னு பார்த்தா 8 காமனா எடுத்துக்கலாம் சோ 8 காமனா எடுத்துட்டீங்கனா 8x cube வரும் 288 வந்து 36 டைம்ஸ் இருக்கும் சோ 36 x square y plus அதே மாதிரி இது பாத்தீங்க அப்படினா 6 8 ஆல் நீங்க டிவைட் பண்ணீங்கனா 5 4 கிடைக்கும் உங்களுக்கு சோ 54 x y square plus 216 நீங்க 8 ஆல் பண்ணும்போது உங்களுக்கு 27 டைம்ஸ் வரும் y cube னு வரும் சரிங்களா அகைன் இதுவும் பாத்தீங்க அப்படினா நம்ம प्रीवियसா எந்த ஃபார்முலால எக்ஸ்பாண்ட் பண்ணோமோ அதே ஃபார்முலாவோட இதுவாவே வருது பாருங்களே a cube minus a square b அதே டம்ல வருது ஆனா இதில நம்ம a வா எதை எடுக்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோ இதில நம்ம a வா எதை எடுத்துக்கறோம்னு பாத்தீங்கன்னா இங்க a cube தான பண்ணுவோம் அப்போ 8 8ன்றது எதோட கியூப் 2 ஓட கியூப் அப்ப நான் a வா எதை எடுக்க போறேன்னா 2x தான் எடுத்துப்பேன் சரிங்களா அதே மாதிரி y வேணும் அப்படினா இத இதுக்கு கியூப் எடுத்துக்கோங்க 27 ஓட கியூப் என்னது 3 இல்லையா சோ அப்ப 3y தான் சிம்பிள் இதுக்கு நீங்க வந்து கியூப் ரூட் எடுத்தீங்க அப்படினா முடிஞ்சு போச்சு சரிங்களா சோ இதுக்கும் இதுக்கும் நீங்க கியூப் ரூட் எடுத்தீங்க அப்படினாலே உங்களுக்கு எந்த ஃபார்முலா நான் எதை a வா எடுக்கணும் எதை b ஆ எடுக்கணும்ன்றது நமக்கு தெரிய வந்துரும் இதுக்கு நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படினா 8 2x 2x minus 3y the whole cube சோ இதுதான் நம்மளோட செகண்ட் ஃபேக்டரைசேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் a and b க்கு என்ன வேணும்ன்றத இந்த ரெண்டு இடத்தை வச்சு தான் கன்சிடர் பண்ணி நான் அதை கண்டுபிடிச்சிருக்கேன் ஓகேவா இப்போ நம்ம தேர்ட் வந்து ஃபேக்டரைஸ் பண்ண போறோம் தேர்ட் நமக்கு 8x cube minus 27y cube னு கொடுத்திருக்காங்க சோ இது நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படினா 2x the whole cube னு எழுதிக்கலாமா ஏனா 8 2 cube தானே 8 சோ 2 cube into x cube ன்றத நான் 2x the whole cube னு எழுதிக்கிறேன் அதே மாதிரி 27 வந்து 3y the whole cube னு எழுதிக்கலாம் ஓகேவா ஏனா 27 வந்து 3 cube ன்றதனால இப்போ பாத்தீங்கன்னா இது நமக்கு a cube - b cube ஃபார்முலாக்கு வந்திருச்சு சோ a cube - b cube ஓட ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்க அப்படினா a - b a square plus ab plus b square னு வரும் சோ நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா a வா 2x எடுத்துர்க்கேன் b யா பாத்தீங்கன்னா 3y எடுத்துர்க்கேன் இப்போ எக்ஸ்பாண்ட் பண்ணி எழுதிக்கலாம் சோ a - b ன்றதனால 2x - 3y a ஸ்கொயர் சொல்லும்போது 2 2s ஆர் 4 சோ 4x ஸ்கொயர் ab னு சொல்லும்போது 2 3s ஆர் 6 சோ 6y b ஸ்கொயர் சொல்லும்போது 9y ஸ்கொயர் னு வரும் ஓகேங்களா இதுதான் நம்மளோட தேர்ட் ஈக்குவேஷன் இப்போ 1 and 2 and 3 நம்ம கன்சிடர் பண்ணலாம் இப்போ இந்த மூணுத்தையும் பார்த்துட்டு நம்மளோட ஹையஸ்ட் பவர் எதுவோ அதை தான் நம்ம இப்போ எல்சிஎம் னு எழுத போறோம் சோ எல்சிஎம் ஆஃப் தி गिवन பாலினோமியல் எழுதிக்கோங்க which is equal to இங்க பாருங்க 8 x ஸ்கொயர் னு இருக்கா சோ x ஸ்கொயர் பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணே ஒண்ணு தான் x ஸ்கொயர் இருக்கு வேற எதுலயுமே x ஸ்கொயர் இல்ல சோ நம்ம இங்க x ஸ்கொயர் எழுதிக்கலாம் 8 உம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு அப்போ இங்க 8 யும் எழுதிக்கலாம் சோ 8 x ஸ்கொயர் வந்து நம்மளோட எல்சிஎம் ல வரும் அடுத்து பாருங்க 2x - 3y the whole ஸ்கொயர் இருக்கு மேல இங்க அது கியூப் இருக்கு இங்க அது பவர் 1 ல தான் இருக்கு சோ அப்ப இதுதான் ஹையஸ்ட் பவர்ன்றதனால நம்ம இந்த கியூபை வந்து எழுதிக்கலாம் அப்போ 2x - 3y the whole cube எழுதிக்கலாம் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா இது வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு வேற எங்கயுமே இல்ல சோ இதையும் நம்ம அதை இன்க்ளூட் பண்ணியாகணும் சோ 4x square plus 6xy plus 9y square சோ இதுதான் பாத்தீங்கன்னா எல்சிஎம் ஆஃப் தி गिवन பாலினோமியல் னு போட்டு எண்ட் பண்ணிக்கோங்க தேங்க் யூ